வல்லாரை துவையல் உண்ண முகப்பரு குணமாகும். வல்லாரைக் கீரையை வாயில் போட்டு மென்று விழுங்கினால் குடல்புண், வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் நீங்கும். தாய்மை என்பதுதான் பெண்களுக்கு மிக முக்கிய அணிகலன். வல்லாரை முள்கீரை இலையை காய வைத்து பொடி செய்து தேநீர் குழைத்து சாப்பிட சளி, இருமல் தொல்லையிலிருந்து விடுபடலாம். தாய்க்கு களங்கம் கற்பிக்கன், உலகம் வாழ தகுதியற்றவன். வல்லாரை இலையை அரைத்து புண்கள் மேல் பூசி வர புண்கள் ஆறும். வல்லாரை இலைகளை தின்று வர உடல் உஷ்ணம் நீங்கும். தாயை காக்காதவன் உயிரிழந்தும் அவன் ஜடமே. கரெக்ட். வல்லாரை இலையை அரைத்து சொறி சிரங்கு மேல் பூசி வர இவைகள் மாறும். வல்லாரையை பால் விட்டு அரைத்து காலை மாலை சாப்பிட இளமை பெருகும். தாய் அருகில் இருந்தால் யமனுக்கும் நடுக்கம் வரும். வல்லாரை இலையை அரைத்து தினசரி காலை நெல்லிக்காய் அளவு வீதம் 21 நாட்கள் சாப்பிட வாய்வு தீரும். களஞ்சிங்க நாயனார் குரு பூஜை 12/6/26. நாட்டில் நல்ல தாய்மார்கள் வளரட்டும். நல்ல குடிமகன்கள் தாமாக வளர்வார். வல்லாரை கீரை தூளுடன் சோம்பு தூள் சிட்டிகை எடுத்து கலந்து தின்று நென்னீரில் குடித்து வர உஷ்ண வயிற்று வலி தீரும். உலகம் தாய்மையை போற்றுவதால்தான் எங்கும் பசுமை தெரிகிறது. வல்லாரை பொடியுடன் 10 கிராம் அதிமதுர தூள் 5 கிராம் கலந்து இரவில் தூங்கும் முன் வெந்நீரில் குடிக்க மலச்சிக்கல் தீரும். முன்னேற்றம் என்பது இன்றைய செயலாக்கம், நாளைய உறுதிநிலை. வல்லாரையை பொடி செய்து சுடுநீரில் கலந்து அல்லது பாலில் கலந்து அருந்திவிட உடம்பில் சொறி, சிரங்கு போன்றவை ஏற்படாது. அச்சத்திலிருந்து உதயமாகத்தான் நம்பிக்கை ஒளிமிக்கதாக உள்ளது. வல்லாரைக்கீரையை தினசரி காலையில் ஓரிரு இலைகள் தின்று வர உடல் வலிமை பெறும். வல்லாரை கஷாயம் உடல் சூட்டை தணிக்கும். எரிகிற விளக்காக இரு, அப்போதுதான் மற்ற விளக்குகளை எரிய வைக்கலாம். வல்லாரை இலைச்சாறுடன் தேன் கலந்து சிறுவர்களுக்கு கொடுத்து வர ஞாபக சக்தி கூடும், சுறுசுறுப்பு ஏற்படும். இன்று செடி கொடி வைக்க நல்லது. 17/6/26. சட்டைப்பையில் இருக்கும் பணத்தை விட சிறந்தவன் உயர்ந்த நண்பன். வல்லாரை இலைப்பொடியுடன் தேன் சேர்ந்து சாப்பிட உடல் இயக்கம் சிறப்பாகும். மூளை சுறுசுறுப்பு ஏற்படும். இன்று தென்னை, மா, புளி, பல வைக்க சிறந்த. 18/6. சந்தேகம் குடிகொண்ட மூளையில் அறிவு நிலைப்பது கிடையாது. வல்லாரை இலையை துவையலாக அரைத்து சாப்பிட உடல் குளிர்ச்சி பெறும், கண் குளிர்ச்சி பெறும். கண்டிப்பதை விட தயவு காட்டுவது அதிக வலி உள்ளது. வல்லாரை கீரையை குழம்பாக கூட்டாக செய்து சாப்பிட்டு வர உடல் ஆரோக்கியமாகும். இரத்த விருத்தி ஏற்படும். கண் எரிச்சல் தீரும். சண்டை கோழிக்கு சமாதான புறாக்களின் அருமை தெரியாது. வல்லாரை கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்து வர உடல் வலிமை பெறும், நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். அமரநிதி நாயனார் குரு பூஜை. பிறரிடம் குறைகளை காண்பது எளிது, நம் குறைகளை உணர்வது அரிது. நெஞ்சில் அதிமதுர வல்லாரை இலை எனும் இவற்றை விழுதாக்கி உட்கொள்ளச் செய்தால் சிறுப்பை நீரில் தோன்றும் கல் நீங்கும். தீயவர்களோடு தோழமை வேண்டாம், கைவர்களோடு கூட்டுறவும் வேண்டாம். இரத்த கொதிப்பால் உண்டாகும் கொப்பளங்களை போக்க வல்லாரை இலை சாறுடன் கருஞ்சீரகமும் மேய்த்து அரைத்து பூசி வரலாம். இமயமலையை போன்றது, நெடுந்தூரத்திலிருந்தே நல்லோர் பிரகாசிக்கின்றனர். வல்லாரை இலையுடன் வெந்தயம் சேர்த்து குடிநீரில் 1 அல்லது 2 சங்கு குழந்தைகளுக்கு புகட்ட ஜுரம், வயிற்றுக்கோளாறுகள் போகும். அதிக பேச்சும் பொய்யும் நெருங்கிய உறவினர்கள். வில்வ பிஞ்சை அரைத்து தயிரில் கலந்து குழந்தைகளுக்கு கொடுக்க வயிற்று கடுப்பு, சீதபேதி, புண் விரைவில் தீரும். செடி கொடி வைக்க நன்று. 25/6/26. அதிகம் செய்வதால் வாக்குறுதி அளிப்பவனிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காதே. வில்வ பழத்தை சேகரித்து அதிமதுர தூள், சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் பித்த அதிகரிப்பால் ஏற்படும்
அஜீரணத்தை போக்கும். அதுக்குள்ளே போய்ட்டு வந்துட்டீங்களோ? உதவியை பற்றி பேசுவார் அதிகம், அதை செய்வார் மிக குறைவு. இது வராது. அது எப்படி வரும்? அதெல்லாம் வராது. இது நான் வாசிக்கோம்னா அதனால் வராது. இது வராது. அந்த படங்கடன் தான் வரும். வில்வ இலையுடன் மிளகு சேர்த்து மென்று தின்று தண்ணீர் குடித்தால் ஆஸ்துமா குறையும். எல்லாம் நோய் இருக்கிறது படித்தா நல்லது. ஒரு பிள்ளையை திருத்த மறுக்கும் போது அது ஒரு தவறாக ஆகிவிடுகிறது. எவ்வளோ நல்லா இருக்குது கேட்க. வில்வப்பழ ஒட்டை எடுத்து கடைத்து கஷாயம் வைத்து தேன் கலந்து சாப்பிட்டால் சீதபேதி குணமாகும். அரிச்சு பீட்டர் அன்பால் 29/6/26. நல்லொழுக்கம் மட்டுமே புயலுக்கும் அசையாமல் உறுதியாக நிற்கும். வில்வப்பழ சதையை காய்ச்சிய பாலில் கசக்கிவிட்டு திப்பு நீக்கி சாப்பிட்டால் கணை சூடு குணமாகும். தீர்மானிக்க மனம், வழிவகுக்க அறிவு, செய்து முயற்சி தேவை. விஸ்வாதி தைலம் இதய நோயை தணிக்கும். வில்வப்பூக்கள் புளி சேர்த்து ரசம் வைத்து சாப்பிட்டு வர குடல் வலிமை பெறும். பணத்தை இழந்தால் சொற்ப நஷ்டம், நேரத்தை இழந்தால் எல்லாமே நஷ்டம். குடல் புண், வாந்தி, மயக்கம் போன்றவை தீர வில்வ இலை பொடி உதவும். காச நோய்க்கு குணப்படுத்த இயல்பு இதற்குண்டு. வில்வ இலை. துணிவில்லாதவன் பல திறமைசாலிகள் வீணாக விடுகின்றனர். குடல் ஐயா வெந்தயக்கீரை நல்லதொரு பத்திய உணவு. இதை அரைத்து நெய் செய்து சாதத்தில் பிசித்து சாப்பிட்டால் தொண்டை புண், வாய்ப்புண் ஆறும். வெந்தயக்கீரை. தன் திறமைகளை பயன்படுத்தி கொள்ள தெரிந்தவன் அறிவாளி. தன் திறமையை பயன்படுத்த தெரிந்தவன் அறிவாளி. ஓகே. வெள்ளை பூசணிக்காய் சாம்பாரில் வெந்தயக்கீரையை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் பெருத்த உடல் இழைக்கும். வெள்ளை பூசணியில் வெந்தயக்கீரை. ஒருவன் நடத்திய உரைதல் தொழில் அல்ல. வெந்தயம், ஓரிதழ் தாமரை, விடத்தலை வேர், சுக்கு, வால்மிளகு 20 கிராம் எடுத்து கஷாயம் செய்து சாப்பிட்டு அரிப்பு நீங்கும். வறுமை, இனிய பண்புக்கு, சோதனை கருவி, நட்புக்கு அதுவே உரைகள். வெந்தயம் அரைத்து ஃபேஸ்புக் போட்ட 10 நேரம் கழித்து முகத்தை கழுவினா முகம் பளபளப்பாக தோன்றும். வெந்தயத்தை அரைச்சி போடும். நீந்தாதவன் கடலை கிடைக்க முடியாது, செயல்படாதவன் முன்னேற முடியாது. வெந்தயத்தை நன்றாக அரைத்து தயிரில் கலந்து கொடுக்க வயிற்றுக்கடுப்பு நீங்கும். வெந்தயத்தில் உயிர் சத்து ஏ கணிசமாக உள்ளதால் கண் பார்வைக்கு நல்லது. கடன் வாங்குபவர்கள் கவலையும் சேர்த்து வாங்குகிறார்கள். வெந்தயக்கீரையுடன் அத்திப்பழம் சேர்த்து நன்றாக அரைத்து கட்டிகள் மீது தடவி வந்தால் விரைவில் கட்டிகள் உடைந்துவிடும். கல்லாமையே எல்லா துன்பத்துக்கும் ஆணிவேர். வெந்தயக்கீரை, கொத்தமல்லி இரண்டையும் மையாக அரைத்து தலைவில் பூசி குளித்தால் கோடைகளில் தலைமுடி பட்டு போன்று மின்னும். வெந்தயக்கீரை, கொத்தமல்லி. எண்ணம் ஒரு மலர், மொழி அதன் மொட்டு, செயல் அதன் கனி. ஒரு துண்டு இஞ்சியுடன் சிறிது வெந்தயம் சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் பித்தம் விலகும். சருமத்துக்கு பளபளக்கும் தன்மை வெந்தயத்துக்கு உண்டு. லட்சியத்தை அடைவதில் நேர்மை வேண்டும். சீதபேதி ஏற்பட்டால் 2 தேக்கரண்டி வெந்தயம் ஊற வைத்து எடுத்து அத்துடன் ஒரு செவ்வாழை பழத்தை சாப்பிடலாம். சீதபேதி குணமாகவும் நலம் பயக்கும். பிறரை பற்றி பேசுவன் தன் காலத்தை வீணாக்குவனாகியிருக்கிறான். வெந்தயத்தை சிறிது வதக்கி சுக்குடன் வைத்து பொடியாக்கி கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்து சாப்பிட்டு வர அறமலை வாதம் குணமாகும். பிறருக்காக உழையுங்கள், பிறர் உழைப்பை எதிர்பார்க்காதீர்கள். வெந்தயத்தை தயிருடன் ஊற வைத்து சாப்பிட்டால் சீதபேதி குணமாகும். பக்கவிளைவில்லாத எளிய இயற்கை மருந்து. புகழை தேடாதே, குணமுள்ள பண்புள்ள நல்ல மனதை தேடு. குழந்தை பெற்ற தாய்மார்கள் தினமும் சிறிய ஊற
ஊற வைத்த வெந்தயத்தை சாப்பிட்டு வர பால் அதிகம் சுரக்கும். குழந்தை கொழுகுலை என ஆகும். என்னத்தை வெந்தயத்தை சாப்பிடணுமா? வருமானத்துக்கு அதிகமாக செலவு செய்பவன் தான் ஏழை. வெந்தயம், உளுந்து, அரிசி, கருப்பட்டி இவைகளை கொண்டு களி செய்து சாப்பிட்டா கோடை உஷ்ணம் தாங்காது. உடம்பு குளிர்ச்சி அடையும். மலருக்கு மனமும் மனிதனுக்கு குணமும் அவசியம். ஏசப்பா. வெந்தயத்தில் இரும்பு சக்தி உள்ளதால் இரத்த விருத்திக்கு ஏற்றதாகும். ஒரு ஏலக்காய் இதையிடம் சிறிது வெந்தயத்தை சேர்த்து சாப்பிட தொடர் வாந்தி நிற்கும். நேற்று இந்த கூல்ட்ரிங்க் குடித்தேன், சளி பிடிச்சிட்டு. மற்றவர்களை கீழே தள்ளிவிட்டு நீ ஏணியில் ஏற முயற்சி செய்யாதே. மஞ்சள், வெந்தயம், சின்ன வெந்தயம் ஆகியவற்றை மையாக அரைத்து தீப்பொன் மீது பூசி வர புண் விரைவில் ஆறும். மஞ்சள், வெந்தயம், சின்ன வெங்காயம். மனித வாழ்வு என்பது எண்ணுவதற்கு அரிய பல திருப்பங்களை கொண்ட ஒரு நதி. சூப்பர். மலச்சிக்கல் உள்ளவர்கள் காலை உணவுக்கு முன் சிறிது வெந்தயத்துடன் 2 சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் ஆகலாம். சூப்பர். முடியுமானால் பிறரை விட நீ அறிவாளியாக இரு, ஆனால் அதை அவர்களிடம் சொல்லாதே. அவுரி இலையுடன் சிறிது வெந்தயம், மிளகு சேர்த்து கஷாயம் செய்து குடித்தால் பூரான் கடி விஷம் முறியும். அவுரியிலோட வெந்தய, மிளகு. பேசிய பிறகு வருந்ததை விட பேசுவதற்கு முன் யோசனை செய்வது மிகவும் நல்லது. வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து சீயக்காய் போல் தலைக்கு தேய்த்து குளித்தால் கூந்தல் பளபள மிருதுவாக இருக்கும். பொறாமை, பேராசை, கோபம் மற்றும் கடும் சொல் இவை 4மே உன் விரோதிகள். பொறாமை, பேராசை, கோபம், கடும் சொல். ரைட். வெந்தய பொடியை முல்தானி மிட்டியுடன் கலந்து முகத்தில் உபயோகிக்கும்போது சர்மம் பொலியடையும், மாசு மறையும். மரியாதைக்கு விலையில்லை, ஆனால் அது எல்லாவற்றிற்கும் விலைக்கு வாங்கி விடுகிறது. வெந்தயத்தை நெல்லி இலையுடன் சேர்த்து 8 மணி நேரம் ஊற வைத்து நீரை குடித்து வந்தால் சீதபேதி நிவர்த்தியாகும். வெந்தயம், நெல்லி. வீழ்ச்சியில் கலக்கமோ எழுச்சியில் மயக்கமோ கொள்ளாதே. கரெக்ட். வேப்பிலையை போட்டு காய்ச்சிய நீரில் பிரசவித்த பெண்களை குளித்து வந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது பிறரை மகிழ்ப்பதில் தான் இருக்கிறது. உண்மைதான். வேப்பிலை, நெல்லி, முல்லை இவ்விரண்டையும் மைப்போல் அரைத்து அக்கினி புண், காயம், அரிப்புள்ள இடங்களில் தடவ அவை குணமாகும். வேப்பிலையும் நெல்லி, முள்ளி. உண்மையாக இருக்க தகாத விஷயத்தை பொய் என்றே நம்பு. உண்மையாக இருக்க தகாத விஷயத்தை பொய் என்று நம்பு. ஆமாம், எடுத்துகிட்டு வரீங்களா? வாங்க. பிஞ்சிர உடது எடுத்துக்கிட்டு போய் அதில் வைக்காப்புல பாருங்கள் மூடி. இந்த அளவு மூடி சரியாக இருக்கும். ஸ்டீல் மூடி தான் வைக்கணுமோ? ஸ்டீல் மூடி தான் வைக்கணுமாங்க? சுத்தம் செய்ய வேம்பிலையை அரைத்து ஒரு சிறு நெல்லி அளவிற்கு குழந்தைகள் உண்ணச் செய்தால் குடல் புழு நீங்கும். மழை பெய்ய வாய்ப்புண்டு. 25/7/26. சுத்தம் செய்த வேம்பிலையை சிறு நெல்லி அளவுக்கு குழந்தைகளுக்கு குடல் புழு நீங்கும். உங்கள் கடமையை செய்ய முயலுங்கள், அப்போது உங்கள் தகுதியை உடனே அறிந்து கொள்ளலாம். கொதிக்க வைத்த நீரில் வேப்பம்பூவை போட்டு ஆவி பிடித்தால் தலைவலி, காதுவலி நீங்கும். பித்த வெடிப்பு போக தினமும் வேப்பெண்ணெயை தடவிந்தால் போதும். ஆசை லயத்தில் மனிதனை ஆட்டி படைப்பவை 3. அவை பொன், பொருள், பதவி. வேப்ப மரத்து வேரை நசுக்கி சேர்த்து கஷாயத்து இந்நீரை வாயை கொப்பளித்தால் பல்வலி குணமாகும், வாய் துர்நாற்றமாகலும். வேற நசி கஷாயம். ஒழுக்கம் என்பது கற்றுக்கொள்வது, தவறு என்பது பழகி கொள்வது. வேப்பிலையையும் மஞ்சளையும் அரைத்து தலை குளித்தால் பொடுகு வராது, இருந்தாலும் மறைந்துவிடும். பவித்ர சதுர்த்தி 28/7/26.
பதவிக்கு வந்தவுடனே நோயாளி கூட சுறுசுறுப்பாக மாறிவிடுகிறான். வேப்பிலையை மற்றும் அதன் காம்புகளை மஞ்சளுடன் சேர்த்து தோல் வியாதியை குணப்படுத்த பயன்படுத்தும். வியாச பூஜை 29/7/26. வாழ்வில் சுகம் வருவது போல் வந்து மறைகிறது, துன்பம் மட்டும் நிலையாக நிற்கிறது. வேப்பிலையுடன் மஞ்சள் சேர்த்து வெந்நீர் விட்டு அரைத்து மேலே தடவினால் தோல் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் 99% மறைந்து போகும். பணிவு என்பது உயர்கிறது, திமிர் என்பது தாழ்கிறது. வேப்பிலையை நீர் விட்டு அரைத்து கழிவு போல் கிட்னி வீக்கத்திற்கு போடலாம். வேப்பம் முன்னாக்கு ஒத்தடம் உடல் வலியை உடனே நீக்கும். சோதனைகள் என்பது நல்ல உள்ளங்களுக்கு மட்டுமே.